Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது how to solve a 3x3 Rubik's cube. இப்போது இது வந்து ஒயிட்டில் இருக்க எட்ஜை மட்டும் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு இந்த பாட்டில் சொல்லித்தரேன். இப்போது நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்ட் 1 பார்க்கல அப்படின்னா போய் பார்த்துட்டு வாங்க. சப்போஸ் உங்களுக்கு எப்படி இந்த கிராஸ் செய்யணும்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை இக்னோர் பண்ணிடுங்க. வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போது வந்து ஒயிட் கிராஸ் ஆல்ரெடி நான் சேர்த்து வச்சுருக்கேன். ஸோ இப்போது வந்து கார்னர் பீசஸ் எங்கெங்கே இருக்குதுன்னு பார்க்கலாம், என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒயிட் வித் ஆரஞ்ச் ப்ளஸ் ப்ளூ. ஸோ ஒயிட் வித் ஆரஞ்ச் ப்ளஸ் ப்ளூ, அடியில் ப்ளூ இருக்கிறதுனால ரைட்டில் ஆரஞ்ச். ஸோ ரைட் ஆரஞ்ச் சென்டர் கரெக்டாக இருக்குது, ப்ளூ இங்கே லெஃப்டில், இங்கே ப்ளூ சென்டர் கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த ஒயிட் பீஸ் ஸ்ட்ரெயிட்டாக இங்கே வரும். ஸோ அதுக்கு ஒரு சிம்பிள் ஃபார்முலா இருக்குது. டவுன் ஒரு வாட்டி லைட் இப்படி திருப்பிக்கோங்க, ரைட் தென் டவுன் இப்படி திருப்பிக்கோங்க, தென் டாப். ஸோ இப்போ இந்த பீஸ் கரெக்டான இடத்துல பொசிஷனில் நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ சிமிலர்லி இந்த பீஸ் பார்ப்போம். ஸோ இந்த பீஸ் வந்து ஒயிட் வித் ப்ளூ அண்ட் ரெட். ஸோ ப்ளூ சென்டர் இங்கே இருக்குது அண்ட் ரெட் சென்டர் இங்கே இருக்குது. ஸோ ப்ளூ சென்டருக்கு ஸ்ட்ரெயிட்டாக இதை கொண்டு போய்க்கலாம், ரெட் சென்டர் கீழே இருக்குது. இப்போது இது வந்து எக்ஸாக்டாக இந்த இடத்துல தான் வரணும். ஸோ இங்கே இருக்க ஒயிட் பீஸை இப்போதைக்கு இக்னோர் பண்ணிடலாம். ஸோ இந்த இடத்துல மூணுமே கரெக்டாக ஆர்டரில் அரேஞ்ச் ஆகிருக்கு. அண்ட் இப்போ அடுத்த பீஸ் பாருங்கள், இது கரெக்டாகவே அந்த இடத்துல இருக்குது, ரெட் அண்ட் க்ரீன் ப்ளஸ் ஒயிட். ஸோ இந்த ஒயிட்டை இந்த இடத்துல சேர்க்கலாம். சேர்க்கறதுக்கு நான் எப்போ சொன்ன மாதிரி டவுன் தென் ரைட் தென் டவுன் தென் அப். தென் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து லெஃப்டில் இருக்குது. ஸோ ஆரஞ்ச் ப்ளஸ் க்ரீன் இந்த இடத்துல வரும். லெஃப்டில் சேர்க்கறதுக்கு அதே இது அப்படியே ரிவர்ஸில் பண்ணணும். டவுன் இந்த பக்கம் திருப்பிட்டு தென் லெஃப்ட் தென் டவுன் தென் லெஃப்ட். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் கார்னர்ஸ் கரெக்டாக சேர்ந்துருச்சு. அண்ட் இப்போ வந்து ஒயிட்டும் சேர்ந்துருக்கு. ஸோ இது இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பண்ணதை ஒரு ஃபாஸ்ட் ரீகேப் பார்த்துக்கலாம். ஸோ இது இங்கே வந்து ஒயிட் க்ரீன் அண்ட் ரெட். ஸோ க்ரீன் சென்டர் இங்கே ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது அண்ட் ரெட் சென்டர் இங்கே ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. இது வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது. ஸோ டவுன் இந்த பக்கம் திருப்பிக்கிறோம் ஆப்போசிட் சைடில், தென் லெஃப்ட் தென் டவுன். தென் நெக்ஸ்ட் ஒயிட் ஆரஞ்ச் அண்ட் க்ரீன். ஸோ ஆரஞ்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு போகலாம் அண்ட் க்ரீன் கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த இடத்துல வரும். இதுவும் லெஃப்ட் சைடில் இருக்குது, அதனால் நம்ம வந்து டவுன் அதுக்கு ஆப்போசிட் சைடில் திருப்பி லெஃப்ட் தென் லெஃப்ட்டை கொண்டு வந்து அதில் சேர்த்துருவோம். ஸோ இந்த பீஸை கீழே கொண்டு வரதுக்காக டவுன் தென் இப்படி பண்ணுறோம். ஸோ இது வந்து ஒயிட் பிங்க் அண்ட் ப்ளூ. ஸோ இதை வந்து பிங்க் அப்புறம் அடியில் ப்ளூ இருக்கிறதுனால பிங்க் இதுக்கு பார்க்குறோம். ஸோ பிங்க் இங்கே இருக்குது அண்ட் ப்ளூ இங்கே கீழே இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக ஒயிட் இங்கே இந்த இடத்துல தான் வரும். ஸோ லெஃப்ட் சைடில் இப்போ வந்து சேர்த்தாச்சு. இப்போ மீதி ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது, அதுவும் ஒயிட் ஆரஞ்ச் அண்ட் ப்ளூ. ஸோ அதை கரெக்டாக சேர்த்துடலாம். இப்போது ஒயிட் அண்ட் இந்த ஃபர்ஸ்ட் லேயர் கரெக்டாக சேர்த்தாச்சு. அடுத்த பார்ட்டில் இன்னும் நீங்கள் கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்த பார்ட்டில் வந்து செகண்ட் லேயர் எப்படி சேர்க்குறதுன்னு சொல்லித்தரேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.